மிஸ்டர் ஆலினால் ரமேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் வந்து ஒரு 4 அடுக்கு பில்டிங் ஒர்க் பண்ணுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொத்தனாருங்க வந்து ஒர்க் பண்ணி பூசிட்டு கையோட கையை கொம்பு சாரத்தை அவுத்துடுறாங்க. இதனால் வந்து பின்னாடி வர தொழிலாளர்கள் வந்து அவங்க யோசிச்சு பார்க்கறதில்ல. பார்த்திங்கன்னா இது பெயிண்ட்ரு ப்ளம்பர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ண வேண்டியது நிலை இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அங்கே பாய்சாரம் போட்டு தாங்க ஒர்க் பண்ணுறோம். பாருங்கள், இதில் வந்து பைப்பு பார்த்திங்கன்னா லைன்லாம் ஓட்டுறோம். அப்பார்ட்மெண்ட்டுக்கெலாம் வச்சு ரொம்ப ரிஸ்க்கான ஒர்க்குங்க. இதில் வந்து கை ஸ்லிப் ஆனாலும் உயிர் போயிடுங்க. இதில் வந்து பைப் லைன் போட்டு இறக்குறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.